வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு மலேசியா டெக் தமிழா. இன்னைக்குள்ள வீடியோவில் நான் ஒரு பட்ஜெட் ஹோம் தியேட்டர் சிஸ்டம் தான் ரிவ்யூ பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் Sony HT-RT40 ஹோம் தியேட்டர் சிஸ்டம் வாங்கினேன். ஸோ ஐ கேஸ் இப்போது குயிக்காக அதை அன்பாக்சிங் பண்ணி என்ன ரிவ்யூ பண்ணிடலாம். இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா தென் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்ன அந்த பெல் ஐகான் தட்டி விட்டுருங்க. நான் எவ்ரி டியூஸ்டேஸ் அண்ட் சாட்டர்டேஸ் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பாக்ஸ் தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிற Sony ஹோம் தியேட்டர் சிஸ்டம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா உள்ளுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி சைட்டில் வச்சோம்னா நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா Sony SUBWOOFER இருக்குது. அண்ட் தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Sony சவுண்ட் பாவும் இருக்குது. தென் ஒன் செட் ஆஃப் சரவுண்ட் ஸ்பீக்கர்ஸும் இருக்குது. தென் ஒரு செட் சரவுண்ட் ஸ்பீக்கரோட பேஸும் இருக்குது. ஃபைனலாக அந்த பிளாஸ்டிக் கவர் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ரிமோட்ஸ், பேட்டரிஸ் அண்ட் ஸ்க்ரூஸ்லாம் இருக்குது. இந்த Sony HT-RT40 ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். ஆக முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் தியேட்டரோடைய பவர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா 600 வாட், விச் இஸ் குவைட் ரீசனபிள் ஒரு ஹோம் தியேட்டர் செட்க்கு பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் இதில் 5.1 சேனல் சரவுண்ட் சவுண்டும் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் ஆர் டிஸ்னி ப்ளஸ் எல்லாமே 5.1 சேனல் தான் யூஸ் பண்ணுது. ஸோ இந்த ஹோம் தியேட்டர் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூவிஸ்லாம் பார்க்குறப்ப செம்மையாக இருக்கும் சவுண்ட்லாம் கேட்குறப்ப. அண்ட் ஆல்சோ சவுண்ட்லாம் டால்பி டிஜிட்டலும் சப்போர்ட் பண்ணுது. இன்னும் ஒரு சூப்பரான ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இந்த சப்வூஃபரில் NFC அண்ட் ஆல்சோ ப்ளூடூத்தும் சப்போர்ட் இருக்குது. பேசிக்கலி நீங்கள் உங்கள் ஃபோனில் Sony மியூசிக் சென்டர் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் சாங்ஸ்லாம் ஸ்ட்ரீம் பண்ணலாம் ப்ளூடூத் கனெக்ஷன் மூலிமா. ஈவன் நீங்கள் பென்ட்ரைவ் இருந்தாலும் கனெக்ட் பண்ணலாம் சப்வூஃபரில். ப்ளஸ் இதில் HDMI AUX சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் HDMI கேபிள் மூலிமா நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணாலே போதும், நீங்கள் ஈஸியாக செட்டப் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 3 கேபிள்ஸாவது கனெக்ட் பண்ணணும் டிவிக்கு அண்ட் தென் சப்வூஃபர் இருக்கும். பட் இந்த Sony HT-RT40 அப்படி இல்லை, எல்லாமே ஈஸியாகவே இருக்குது. நண்பர்களே, இப்போ நெக்ஸ்ட் இந்த ஹோம் தியேட்டர் சிஸ்டம் ரிவ்யூவை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஆல்ரெடி 3 மாதத்துக்கு மேலேயாச்சு இது யூஸ் பண்ணி. ஸோ டிசைன் வைஸ் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சப்வூஃபர் அண்ட் சவுண்ட் பார் டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. ஈவன் சவுண்ட் பார் டிசைனும் நல்லா இருக்குது, பிகாஸ் அது ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருக்கிறதுனால. பட் எனக்கு சப்வூஃபர் பட்டன்ஸ் டிசைன் தான் எனக்கு அவ்வளோ பிடிக்கல. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, பிகாஸ் சம்டைம்ஸ் என்னுடைய கை ஆக்சிடென்ட்லி டாப் சர்ஃபேஸில் பட்டுச்சுன்னா தென் மோட் ஸ்விட்ச் ஆகிரும். ஸோ சம்டைம்ஸ் கடுப்பாக தான் இருக்கும். நீங்கள் ஆக்சிடென்ட்லி கைப்பட்டாலே ஸ்விட்ச் ஆகிரும். இந்த ஹோம் தியேட்டரோடைய ஸ்பெஷலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்குது செட்டப் பண்ணுறதுக்கு. நான் ஜஸ்ட் கலர் கோடட் கேபிள் சப்வூஃபரில் கனெக்ட் பண்ணாலே போதும், சிம்பிளாக செட்டப் பண்ணிடலாம். அண்ட் தென் HDMI கேபிளும் நான் அழகாக என்னோட டிவியில் கனெக்ட் பண்ணாலே அவ்வளோதான். சிம்பிள் செட்டப், ஒரு 1 மினிட்டில் நீங்கள் செட்டப் பண்ணிடலாம். இப்போது உங்கள்கிட்ட OTT பிளாட்ஃபார்ம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா தென் கண்டிப்பாக இந்த Sony HT-RT40 ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா இதில் 5.1 சேனல் சரவுண்ட் சவுண்ட் இருக்குது. ஸோ டால்பி டிஜிட்டல் சவுண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ எந்த இஷ்யூஸும் இருக்காது நீங்கள் மூவிஸ் பார்க்குறப்ப. அதுவும் ஆக்ஷன் மூவிஸ்லாம் பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். தியேட்டரில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த ரிமோட்டில் நான் கண்ட்ரோல்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. சம்டைம்ஸ் ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருக்குது, பட் மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஆக்சிடென்ட்ல என் கை பட்டுருச்சுன்னா மோட் ஈஸியாக ஸ்விட்ச் ஆகிரும். அண்ட் நான் இந்த ஹோம் தியேட்டர் செட்டில் ஒரு பெரிய இஷ்யூஸ் பார்த்தேன். இப்போது நான் டிவி ஆன் பண்ணிவிட்டு ஹோம் தியேட்டர் ஆன் பண்ணினா கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஆனால் இப்போது சீக்வன்ஸை மாற்றி நான் ஆன் பண்ணினா கண்டிப்பாக வேலை செய்யாது. நான் ஆல்ரெடி ஒரு 3 வாட்டியாவது இந்த இஷ்யூஸ் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன். சம்டைம்ஸ் நான் ப்ளாக்லாம் ரிமூவ் பண்ணி 1 டேக்கு அப்புறம் கனெக்ட் பண்ணால் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ as long நீங்கள் சீக்வன்ஸை ரைட்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் ஈஸியாக செட்டப் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ண உங்கள் ஹோம் தியேட்டர் செட்டை. ஸோ யூஸ்வலி ஒன்ஸ் நீங்கள் ஹோம் தியேட்டர் டிவியில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் டிவி ரிமோட் சிங்க் ஆகிரும் உங்கள் ஹோம் தியேட்டர் சிஸ்டம் கூட. ஸோ நீங்கள் எப்போ ஆன் பண்ணுறீங்களோ உங்கள் டிவி ரிமோட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஹோம் சிஸ்டமும் ஆன் பண்ணிக்கும். ஸோ சிம்பிள் as that. அடுத்தது சவுண்ட் டெஸ்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நான் சப்வூஃபர் சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் கேளுங்க. அதுக்கப்புறம் சவுண்ட் ரெடியூஸ் பண்ணி கேளுங்க, எப்படி இருக்குன்னு டிஃப்ரென்ஸை பாருங்கள்.
வெல் இதில் அடிஷ்னல் கிளியர் ஆடியோ மோட்னு சொல்லிட்டு ஒரு மோட் இருக்குது. ஸோ யூஸ்வலி நான் முக்கியமான மூவி டயலாக்ஸ் மாதிரி ஒரு மூவிஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப டயலாக்ஸ் பேசுகிற மாதிரி அந்த மாதிரி மூவிஸில் நான் வந்து கிளியர் ஆடியோ எனேபிள் பண்ணினா வாய்ஸ் இன்னும் கிளியராக கேட்கும், டீட்டெயிலாகவும் இருக்கும். This character is a UN investigator. He thinks he may have been exposed to nuclear materials. சின்ஸ் இதில் மொத்தம் 6 ஃபீச்சர்ஸ் இருக்கிறனால நான் மூவிஸ் பார்க்குறப்ப மூவிஸ் மோட் ஆன் பண்ணிடுவேன் அண்ட் நார்மல் டிவி பார்க்குறப்ப ஸ்டாண்டர்ட் மோட் எனேபிள் பண்ணிடுவேன். ஈவன் நீங்கள் கேம்ஸ் கூட நீங்கள் எனேபிள் பண்ணிக்கலாம், அதில் கேம்ஸ் மோட் இருக்குது. வெல் ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த Sony HT-RT40 ப்ரைஸ் அரௌண்ட் RM1199 ringgit. வெல் நான் லசாடாவில் வாங்கினதுனால ப்ரைஸ் அரௌண்ட் RM999 ringgit மட்டும்தான். ஸோ அட்லீஸ்ட் நான் அந்த இடத்துல ஒரு 200 ringgit சேவ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த ஹோம் தியேட்டர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தென் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. வெல் நண்பர்களே, இதுதான் என்னோடய ரிவ்யூ இந்த Sony HT-RT40 ஹோம் சிஸ்டம் பற்றி. வெல் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. தட்ஸ் இட் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஏன் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானும் தட்டி விட்டுருங்க. இதோட நான் உங்களை அடுத்த வீடியோஸில் சந்திக்கிறேன். பை கைஸ்.